வணக்கம், நான் உங்க வாசன். TTF இன்னைக்கு என்ன vlogனா, நம்ம சூப்பர் பைக்குக்கு எக்ஸாஸ்ட் கிடைச்சிருச்சுங்க. இந்த நம்ம சூப்பர் பைக்குக்கு எக்ஸாஸ்ட் தேடி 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 நாக்கு தள்ளினது தான் மிச்சம். ஏன்னா எந்த இடத்துலையுமே ஸ்டாக்ஸ் அவைலபிள் இல்லை. பட் கடைசியாக அடிச்சு பிடிச்சி ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. நம்ம vlog எப்போவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் 11 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுங்க. இன்னைக்கு vlog வந்துருச்சா, நாளைக்கு காலையில் 11 மணிக்கு ஷார்ட்ஸ் வரும், நாளானிக்கு காலையில் 11 மணிக்கு வீடியோ வந்துருங்க. TTF நம்ம சூப்பர் பைக்குக்கு எக்ஸாஸ்ட் மாற்றியாச்சுங்க. அந்த சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இது எதோட கண்டினியூட்டினா, அன்னைக்கு நம்ம பைக் சர்வீஸை விட்டுட்டு, அதாவது பைக் சர்வீஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்கள், பைக் மாடிஃபிகேஷன் விட்டுட்டு அப்படியே கிளம்புற மாதிரி போட்டிருப்போம். பட் கிளம்பி போகிறதெல்லாம் போட்டிருக்க மாட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறதையும் போட்டுருவேன், அண்ட் பைக் அகெயின் மாடிஃபிகேஷன் பண்ணுறதையும் போட்டுருவேங்க. அதாவது இந்த ஒரு vlogலேயே 2 vlog ஆட் பண்ணிட்டேன். சரி, யாரு பிரித்து போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தியே போட்டுடலாமேன்னு சொல்லி சேர்த்தி போட்டுட்டேன். அண்ட் எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மோட்டோ vloggingல எக்ஸாஸ்ட் நோட் கேட்கறது கம்மி தாங்க. பட் ரியல் நம்ம நேரில் கேட்குற எக்ஸாஸ்ட் நோட் செம்மையாக இருக்குது. சேம் டைமில் ஃபோனில் எக்ஸாஸ்ட் நோட்டை கேப்சர் பண்ணாலும் அதுவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்படியே ஃபியூச்சர் vlogsல நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. ஓகேங்க, வாங்க வண்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நைட் vlog கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் அகெயின் பைக் மாடிஃபிகேஷனுக்கு போயிடுங்க. ஸோ இப்போ நம்ம எந்த பைக் ஓட்ட போகிறோம்னா, பெரிய குழந்தைய ஓட்ட போகிறோம். என்னவா சார் சொல்கிறேன், புரியலன்னா வாங்க TTF நான் உங்களுக்கு காட்டுறேன். என் பேர் வச்சிக்கலாம் இதுக்கு. நான் வச்சுட்டேன். என் பேர் பெரிய குழந்தை. பெரிய குழந்தை. இங்கே பாரு, ஜாவிஸை உள்ள விட்டுட்டு அங்கே ஒரு சூப்பர் பைக் இருக்கு பாரு, அதை எட்டு வாடா போலாம். என்ன எட்டு போறியா? ஓ அப்படியா? என் மச்சம் பொழைக்க தெரிஞ்ச பையன். அண்ணா லாலிபாப்பை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோண்ணா. ஓகேண்ணா, பத்திரமா இருக்கட்டும். சரிங்களா? சரிண்ணா, போயிட்டு வரேன். ஓகே, பெரிய குழந்தைய தூக்கிட்டு போயிடும். அப்பா ஓகேண்ணா, 200 தான் போவேன். நோ ப்ராப்ளம். சிட்டிக்குள்ள 200 இல்லை, ஹைவேல தான். சே ஜஸ்ட் ஜோக்கிங்ண்ணா. என்னண்ணா இவ்வளோ பெரிய வண்டி எடுக்கிறோம், வெயிட்டு அவ்வளோ பெருசாக தெரியவே இல்லையே. இவ்வளோ பெருசாக இருக்கும் வண்டி, ஆனால் வெயிட்டே தெரிய மாட்டேங்குது. அமைதியாக இருந்தவங்க, கத்தாத. நைட் டைமு இது கீழே, அந்த லைட்டு இது கீழே லைட்டு இப்படி அமுச்சு போட்டேன்னா ஒரு நாய் உங்ககிட்ட கிட்ட வராது. ஓகே, ஏன் அப்படி? ஆமாம், அதை அப்படி செட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது வாவ், சூப்பர்ண்ணா. இன்னும் ஹை பீம் மாதிரி இருக்கா? இன்னும் ஹை பீம் மாதிரி இருக்கா ஏதாவது சுவிட்சில்? ஏன்பா வாலிபால் மேட்ச் வர போறியா? வாலிபால் மேட்ச் இல்லை, ஃபுல்லாக ஊர் தெரியுதோ, அவ்வளோ தூரம் தெரியும். வாவ், போதுண்ணா. நம்ம சூப்பர் பைக்குக்கு நம்ம மாட்டிட வேண்டியதான். சரிண்ணா, போயிட்டு வரேன். பை, லவ் யூ. இந்த லைட்டு கூட நான் ட்ரை பண்ணுறேன், உனக்கு வேணா மாட்டி தரேன். ஐயோ, பேட்டரியில் கை வைக்கிற வேலை அதான் யோசிக்கிறேன் நான். எதுவுமே ஒயர் கூட செய்ய மாட்டேன், வண்டியில் ஒரு இடத்துல ஒயர் செய்ய மாட்டேன். நான் எது பண்ணாலும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவே பண்ணுங்கண்ணா, ஆனால் குவாலிட்டி அதிகமாக இருக்கணும்ண்ணா. ஓகே மச்சான், வண்டி எடுறா போகலாம், குழந்தை எடு போகலாம். சப்போஸ் பட்ஜெட் பிரச்சனைனா நீங்கள் அடுத்த வாட்டி எனக்கு என்ன கொடுத்து மேனேஜ் பண்ணி. பட்ஜெட்டே இல்லை அதுதான். ஐயோ என் தங்கம், வாடா கட்டிப்பிடி. என் கூடயே இருந்தீங்க, நிலைமை என்னன்னு மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே பாய் பாய். ஓகேண்ணா, பாய். ஒரே வீலில் நான் எங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். சரி, நான் பத்திரமா இருங்க, கவலையப்படாதீங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன். ஓகேண்ணா. TTF கிட்ட பைக் வந்துச்சுன்னா எப்போவுமே சேஃப்டியாக இருக்கும், தைரியமாக இருங்க. எல்லாம் உங்கள் அன்பு ஆதரவுனாலண்ணா. அண்ணா நாளைக்கு மட்டும் பைக் கொடுத்துருவீங்கல்ல? ஓகே ஓகேண்ணா, கரெக்ட். ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட பைக்கை விட்டு பிரியாதவன். ஆமாம், எனக்கு மனசே இல்லை. நான் முன்னாடியா? நீ முன்னாடி போ மச்சான். சரி, நான் போயிட்டு வரேன். பாய், பார்த்து சேஃபாக இருங்க. பாய், நான் லவ் யூ. ஓகே, இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா 52 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. TTF என்ன மச்சான்? லைட்டா? ஆமாண்டா, லைட்டு சூப்பராக இருக்குடா. ரைட்டு மச்சான், ரைட். என்ன இண்டிகேட்டர் தெரிய மாட்டேங்குது? எங்கே இத்தனை சுவிட்ச் இருக்குங்க, இதில் எங்கே இண்டிகேட்டர் போய் தேடுறது? இங்கே இருக்கு.
பரவாயில்ல, அடி வாங்காது போலீங்க ஸ்பீடு பிரேக்கரில். பட் பவர் வந்து Z900 தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது TTF. இது வந்து டூரிங் வெஹிக்கிள்ங்கிறதுனால கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்குது. ஓ, ஹார்னும் நல்லா மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்கப்பா. என்ன ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது? நிறைய சுவிட்ச் இருக்குனால கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. ஓகே, இங்கே ஹார்ன் இருக்குது அண்ட் வந்து இங்கே இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஓகே, நல்ல ஒரு ஹைவேக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. இதுக்கப்புறம் அப்படியே பறக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பெட்ரோல் கம்மியாக தாங்க இருக்குது. பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாம். அஜி பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாம். ஜாவிஸ்லேயும் பெட்ரோல் இல்லை. அஜி அண்ணா பெட்ரோல் அடிக்க சொன்னாரா பவர் அடிக்க சொன்னாரா? பெட்ரோலா? ஓகே ஓகே, உனக்கும் அடிச்சுக்கோடா. ஐயோ இருங்கண்ணா ஒரு நிமிஷம். அவருக்கு ரொம்ப கண்ணு கூசிருச்சுங்க. பெட்ரோல் அடிச்சு காசு முடிச்சிடலாம் போகிறீங்களா? பெட்ரோல் தானா? பெட்ரோல் தானா? ம், ₹1 செலவு போட வந்தீங்க. அண்ணா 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 ஏதாவது பார்த்து பண்ணண்ணா. எங்ககிட்ட கேஷ் இல்லை, கார்டும் இல்லையாண்ணா. என்னடா ஒரு எடுத்து உள்ளே வச்சிட்டாரு. பக்கத்துலேயே இருக்காண்ணா. அஜி சூப்பர் பைக் வாங்கினதுலேருந்து நமக்கும் பெட்ரோல் பங்க்கும் ராசியே இல்லைடா. கரெக்டு தானே? பரவலோடு எல்லாம் இருக்கிறதா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மச்சா. இதெல்லாம் இனிமேல் ஹாட் கேஷ் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். காலை தூக்கி மேலே வைப்போம். இதோ அங்கே இருக்குங்க பெட்ரோல் பங்க்கு. 2வது பெட்ரோல் பங்க் வந்து ரீச் ஆயாச்சுங்க. அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேண்ணா சாவியை. இவ்வளோ இருக்கா? அண்ணா பேடிஎம் ஃபோன்பே இருக்குல்லண்ணா? சூப்பர்ண்ணா. அது எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் ஓட்ட வச்சுருக்காங்க. ஆனால் நைட்டு வந்து வேலை செய்கிறது இல்லைன்ட்டாங்களே. மச்சான் 300 மீட்டரில் ரவுண்டானா ஒரு ரைட்ரா தெரியுமா? அஜி மொபைல் ஹோல்டர் கிடச்சிருச்சு, அதனால நான் அப்படி தான் பேசுவேன். அண்ணா தேங்க்ஃபுல்ண்ணா. வெயிட் தான், பட் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை. புரியல? இப்படி வந்து ஒரு பொசிஷன் இருக்கு, இப்படி திரும்பி இப்படி பிடிச்சி இப்படி தூக்கணும். Z900 ஓட்டிட்டு இந்த பைக் ஓட்டினா எனக்கு அந்த பைக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், அதுதான் ஹெவி பிக்கப்பு. இது ஃபுல் பவர் மோடில் தான் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு நம்ம லாலிபாப்பை தான் பிடிச்சிருக்கு. ஆமாம் 1000cc, பட் டூரிங் பைக், அதனால பவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னங்க போய்கிட்டே இருக்கு பில்லு. நம்ம பைக் இந்நேரத்துக்கு ஃபுல்லாக இருக்கும், இந்த பைக் ஆகாது போலையே. ஆயிடுச்சு. போதுண்ணா. 1511 ரூபா. பைசா போடணுமாண்ணா? வேணாமா? பரவாயில்லண்ணா, உங்கள் சம்பளத்துலேருந்து ஏதாவது பிடிச்சிட போகிறாங்க. பிடிப்பாங்க தானே அப்படி காசு கம்மியாண்ணா? அப்படி பார்த்தா நிறைய பைசா போகும்போது உங்களுக்கு சம்பளம் இடிக்கும்ல. வேணாம் நான் போட்டுடுறேன். எக்ஸ்பீரியன்ஸ் வேலை செய்யுதுண்ணா. ஏன்னா நானும் பங்க்லலாம் வேலை செஞ்சுருக்கேன் ஒரு காலத்தில். நன்றியா. லவ் யூண்ணா. சரிண்ணா போயிட்டு வரேன். ஓகேண்ணா. ஓகே 1515 ரூபா. சரிண்ணா பார்க்கலாம். வர்த்தா பிரேக்கு கம்மியாக பிடிக்கிற மாதிரி இருக்குங்க பைக்கு. அப்பா ஹீட்டு ஹெவியாக அடிக்குதுங்க, ரொம்ப அதிகமாக அடிக்குது. TTF நிறைய விண்ட் பிளாஸ்ட் ஆடுதுங்க, அதனால ஓரமாக நிறுத்தி இந்த வைசரை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிடலாம். நம்ம 900ல கூட விண்ட் பிளாஸ்ட் வரல அவ்வளோ. எப்படி இதை ஏற்றணும்னு தெரியலையே.
இப்போ வராதுன்னு நினைக்கிறேன். டே காலில் கருகிரும் போல இருக்கு ஜி, ரொம்ப கொதிக்குது ஜி. ஆ இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு தரட்டுமா? ஓகே. ஒரு 120 130 போகும்போது மட்டும் விண்ட் பிளாஸ்ட் வந்துச்சுங்க. இப்போல்லாம் எந்த விண்ட் பிளாஸ்ட் தெரில. அகெயின் ஒரு 120 130 போய் பார்க்கலாம். இப்போல்லாம் விண்ட் பிளாஸ்ட் வரலைங்க. விண்ட் பிளாஸ்ட் வருது, ரொம்ப லைட்டாக தான் வருது, ஹெவியாலாம் வர்றதே இல்லை. பட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விண்ட்ஷீல்டை இறக்கி ஓட்டும் போது சரியான விண்ட் பிளாஸ்ட் ஆச்சுங்க. ஏண்டா மச்சான் இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு தரட்டா? 10 கிலோமீட்டர் வந்துடும். டே 30 கிலோமீட்டர்னு போட்டிருக்குடா. 25 கிலோமீட்டர் உனக்கு, எனக்கு 25 கிலோமீட்டர் எனக்கு. சரியா? என்ன சொல்கிறேன்? வா அப்படியே அங்கே போயிட்டு கொடுத்துட்றேன். கடை இருக்காது, ஒரு கடை இருடா தேடிட்டு இருக்கேன்டா எங்கே இருக்குன்னு. ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேங்க. ஐயோ அந்த போலீஸ்காரன்னா வேற நம்மளையே குறுகுறுன்னு பார்க்குறாரு. ஓகே 5 கிலோமீட்டர் போனோடனே நானே மச்சான் இந்தா மச்சான்னு கொடுத்துருவேன். ஏன் 5 கிலோமீட்டர் நான் சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆஃப் ரோடு. ஓகே ஓகே தெரியும்ல. ஓகே இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. டிடிஎஃப் டைம் எவ்வளோ ஆச்சுன்னா 11:50 ஆச்சுங்க. இன்னும் நம்ம வீட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா 30 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு நம்மளோட பெரிய குழந்தைய நம்ம மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துருவேன். அண்ட் வந்து நம்ம தங்கமயில நம்ம ஓட்ட போகிறோங்க. மாப்பிள்ளை வந்து இந்த பைக்கை ஓட்டி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டான். சரி மாப்பிள்ளை எடுத்துக்கோ மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டோங்க. ஸோ வந்து வண்டி எடுக்கும் போதே ஃபஸ்ட்டே நாங்கள் பேசிட்டோம், மச்சான் 25 கிலோமீட்டர் நீ 25 கிலோமீட்டர்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பேச்சு மாறாமல் கொடுத்துடணுங்க. டிடிஎஃப் ஆக்சுவலாக நமக்கு நம்ம Z900 ஓட்டிட்டு இந்த பைக்கை ஓட்டும் போது எனக்கு நம்ம Z900 நம்ம லாலிபாப்பா தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் ஆக்சுவலி டூரிங்க்கு செம்மையாக இருக்கும். பட் வந்து எனக்கு Z900 பிடிச்சிருக்கு. அது ஏன் அப்படின்னு தெரியலையே. ஒருவேளை நமக்கு பழகி போனதுனாலையோ, கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர்ஸ் ஓட்டணும் இல்லைங்க. மேபி அதனாலயா தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதுக்கு முன்னாடியே இந்த பைக் ஓட்டியிருக்கேன், அப்போ வந்து இந்த பைக் எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் Z900 ஓட்டிட்டு இந்த பைக் ஓட்டும் போது தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இந்த பைக்கெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. வர்த் எவ்வளோ பெரிய பைக் பார்த்தீங்களா, நல்லா பெருசாக இருக்குது. நைட் டைமுங்கிறதுனால ரொம்ப வேகமாக போவேன் நாங்கள். ஸோ வந்து 180 to 190 போச்சு. போதும் டே டைமில் வேகமாக ஓட்டிக்கலாம், நைட் டைமில் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்க. ஆக்சுவலாக எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ ஹெட்லைட் லேம்ப்ஸ் இருந்தாலும் வைசர் க்ளோஸ் பண்ணால் அந்தளவுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. டிடிஎஃப் எதுக்காக வைசர் க்ளோஸ் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கேன்னா அப்போ தான் வாய்ஸ் தெளிவாக கேட்குன்னு சொல்லிங்க, வேறு எதுவும் கிடையாது. இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது? 22 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கா? என்ன டிடிஎஃப் இது, அசால்ட்டாக 8 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துட்டோம். இப்போ தான் பைக் எடுத்த மாதிரி இருந்துச்சுங்க. சரி மாப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி வாக்கு தவறாமல் கொடுத்துருவோம். மாப்பிள்ளை 8 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்ததே தெரிலடா. இன்னும் 22 கிலோமீட்டர் தான் இருக்குது. உண்மையை சொல்லு, கூகுள் மேப் எங்கே போட்டிருக்க? வண்டலூர் வரைக்கும் தானே போட்டிருக்க? இந்தா வண்டலூர் வரைக்கும் போட்டு அங்கேருந்து நம்ம வீடு இன்னும் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தூரம் இரு. நீ புஷ்ன்னு போயிடுவ, நான் மாட்டிப்பேன்ல. எத்தனை வாட்டி இந்த ரூட்ல வர வழி தெரியாதா? வழி தெரியும், அது என்னன்னு தெரியல மாப்பிள்ள. கூகுள் மேப் போட்டு போட்டு பழகிட்டேன். நன்றி. ஐயோ தங்கமயிலே, லவ் யூ ஜவிஸ். கால் டேய் ஸ்டார்ட் எப்படி பண்ணுறது? அப்படிதான் மாப்பிள்ள. நல்லா இருந்துச்சு மாப்பிள்ள நீ கேட்டது.
ஐயா இந்த எலிமினேஷன்னா என்னங்கய்யா அப்படி இருந்துச்சு. ஸ்டார்ட் எப்படி மாப்பிள்ள பண்ணுறதுன்னு மாப்பிள்ள விட்டுட்டு புஷ்ஷுன்னு போயிடாதுரா. சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கு, அதனால தான் வண்டி ஆஃப் ஆச்சு. வா அடப்பாவி. ஜாவிஸு லவ் யூ ஜாவிஸு, பட் மிஸ்ஸின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போவுமே என் கண்ணு முன்னாடியே தான் தங்க மேல் இருக்கு நீ. ஆடாடாடாடாடாடாடா. இன்னும் நம்ம வீட்டுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 21 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. அது வந்து சின்ன குழந்தை, இது வந்து பெரிய குழந்தை என்ன. அண்ட் நம்ம ஜாவிஸ் யாருன்னா சிங்கங்க, சீரியஸ்லி சிங்கம் தான். அசால்ட்டு பண்ணுவான். 155 சிசியாக இருந்தாலும் அசால்ட்டு பண்ணுவான் எல்லா விஷயத்துலையும். எப்போவுமே எனக்கும் நம்ம ஜாவிஸ்க்கும் இருக்கிற கனெக்ட், எந்த பைக் வந்தாலும் என்ன ஆனாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது மாறாதுங்க. மாப்பிள்ள வேணும்னே பண்ணுறாங்க. பக்கத்தில் வந்து புஷ்ன்னு போகிறான். நிறுத்து நிறுத்து நிறுத்து, இங்கே வா, இப்படி வா, இப்படி வா. ஹெட்லைட் இருக்குங்கிற ஆணவத்தில் போறியா? ரேஸ் போட்டுக்கலாமாவா மாப்பிள்ள? அசால்ட்டா 210 போதா? நம்ம லாலிபாப்பு ரொம்ப ரொம்ப அசால்ட்டா போகும். ஆமா அப்படியா? ஆனா எனக்கு ஸ்பீடு நல்லா தெரிஞ்சுது. எனக்கு டக்குன்னு வந்துருச்சு 200 210லாம். ஆனா பிரேக்கோட பைட் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் இந்த வைசரை டவுன் பண்ணி தரேன், எப்படி இருக்குன்னு பாக்குறியா? வேணாம் வேணாம், ஓரமா வா. எனக்கு ஆன மாதிரி உனக்கு ஃபீல் ஆகுதான்னு பார்ப்போம். டேய், அது சூப்பர் பைக்கா இருக்கலாம், இது சூப்பரான பைக், தெரிஞ்சுக்கோ. என் தங்கண்டா. ஓகேடா, ரேஸ் போட்டுக்கலாமா? 3 2 1. நம்ம மாப்பிள்ளை கையில சூப்பர் பைக் வந்த உடனே அட்டூழியம் பண்றாங்க. நம்ம வண்டலூருக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. இன்னும் 10 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்கு நம்ம வீட்டுக்கு. அப்பா, மாப்பிள்ளையோட லைட்டு நல்லா பளபளன்னு சூப்பராக விசிபிலிட்டி இருக்குங்க. இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் ஹெவியான குழிமேடுமா இருக்குங்க, அதனால பார்த்து போய்க்கலாம். டைம் வந்து 12:22 ஆச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. டே மாப்பிள்ள, இப்படியே தினமும் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளை, ஆமாம், ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிடுவாங்க. தினமும் நைட்டு 1 மணிக்கு தாண்டா வரும். அது என்ன ராசினே தெரில. கோவிந்தா, நேற்று நான் தானே திறந்தேன், கடைசியாக ஒரு வழியாக நானே திறந்துட்டேங்க. வணக்கம், நான் உங்கள் வாசன். டிடிஎஃப் அகெயின் வந்து நம்ம விஎஸ்கே அண்ணா கடைக்கு வந்தாச்சு. அண்ட் வந்து அங்கே இருக்கிறதுலாம் நம்ம குட்டி குட்டி டிடிஎஃப் தாங்க. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் எல்லாம் வந்துருச்சு. ஆக்சுவலி வந்து 2 days ஆகிடுச்சு. ஏன்னா கரெக்ட் தான், நான் விட்டுட்டு போன நாள் ஒன்று, அதுக்கு அடுத்த நாள் ஒன்று, அப்புறம் இன்னைக்கு. ஸோ வந்து அவர்லாம் கணக்கு போடுற அளவுக்கு இப்போ அந்த லாலிபாப்பை இங்கே விட்டுட்டு என்ன பாப்பா எங்க, எனக்கு மனசே இல்லைங்க. ஆக்சுவலி இன்னும் வந்து வண்டி ரெடி ஆகலை, இன்னும் பைக் வந்து ரெடி ஆகல. பட் இருந்தாலும் இன்னைக்கு நைட்டே நான் எடுத்துட்டு போறேங்க. மனசெல்லாம் கேட்க மாட்டேங்குதுங்க, தூக்கமே வர மாட்டேங்குதுங்க. இல்ல ரெடி ஆயிருந்திருக்கும், டேஸ்ட்க்கு ஏத்த மாதிரி எக்ஸாஸ்ட் பொசிஷன் எல்லாம் செட் பண்றதுக்காக டிடிஎஃப். அண்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்ஸாஸ்ட் ஒரிஜினல் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டே கிடைச்சிருச்சுங்க. அதுதான் செம ஹாப்பி. பட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் மட்டுமே 73K. பட் அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும்லண்ணா, சத்தியமா ஒர்த்தா இருக்கும். அண்ட் வந்து லீகல் எக்ஸாஸ்ட் டிடிஎஃப் போட்டுட்டு எவ்வளவு வேணா முறுக்கி ஓட்டலாம், ஜாலி பண்ணலாம். சரியான லக்கு. 2 நாளா நாங்க கேட்காத ஆள் கிடையாது, பார்க்காத ஆள் கிடையாது, பிச்சை எடுக்காத குறையா. உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ பேருக்கு கால் பண்ணி. ஆனா ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டுங்க, அந்த எக்ஸாஸ்ட் கிடைச்சது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட். அது கூட எப்படின்னா, கால் பேசிட்டே இருக்கப்போ ஸ்பீக்கர் போன்ல கேட்டுட்டு, ப்ரோ என்ன எக்ஸாஸ்ட் வேணுமான்னு கேட்டு ஷாப்பு கூட்டு போயிருக்கோம். யாரு என்னன்னு தெரியாது, யாரு என்ன தெரியாது. ஐயோ, யார் என்னன்னு தெரியாம வாங்கிருக்கீங்க. நம்ம ராசி, சரியான ராசி. ஆனா வாங்குன என் டிடிஎஃப் இருக்கும்போது நம்ம எப்பவுமே ராசி தான். சோ வந்து ஒரிஜினல் தானே, பக்கா ஒரிஜினல் டிட்டோ. அன்னைக்கு மாதிரி எஸ்சி ப்ராஜெக்ட் பாக்ஸ்க்குள்ள சீரியஸா நான் தான் அன்பாக்சிங் நான் தான் 2000 எக்ஸாஸ்ட் இருந்துறாதே, உள்ள செக் பண்ணி பயமா இருக்குங்க. ஓகேங்க, அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டிட்டுக்கோங்க. தங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. லவ் யூ தங்க. ஸோ வந்து நம்ம பைக் இங்கே தாங்க இருக்கு. டிடிஎஃப் நம்ம வண்டியில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 4 ஸ்லைடர்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. டிடிஎஃப் சூப்பராக இருக்கு, செம லுக்காக இருக்கு. வண்டியில் போட்டதே தெரியல.
சேம் டைமில் வந்து நம்மளோட ஃப்ரேம் ஸ்லைடர்ஸும் போட்டாங்க. நல்ல பெரிய சைஸில் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆகாதுன்னு நம்புகிறேன். சூப்பராக இருக்கும். நான் வண்டி இப்போ கீழே வந்துச்சுன்னா என்னடா நான் அடிப்படும்? கீழே வந்துச்சுன்னா முதல்ல வந்து ஃப்ரேம் ஸ்லைடர் படும், அதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய ஹேண்டில் பார் இருக்கு, இது படாதப்போ அதுதான் மேட்ரு. நான் அதுவும் காமிச்சில மை சாத்தி போட்டு ஐயோ நான் மாட்டேன். நான் மாட்டேன். ஏய் போங்கப்பா. இல்ல நான் விழுந்து பாத்துக்கிறேன். சீரியஸா வேணாம். இப்படி வருதுல வந்தோனே முதல்ல இதுதான் போடும், அப்புறமா இது போடும். இதுவா? ஆமா இது போடும். சரி வேணாம் பரவாயில்ல. நான் எங்கேயாவது பாத்துக்கிறேன். புல்லுல ஏன் புல்லுல இல்ல எப்போ தெரியாம விழுக்கட்ட மாட்டோம். என் வண்டி கீழே படுக்க வச்சு பாத்தியா இல்லையா? என்னன்னா என் வண்டி கீழே படுக்க வச்சு பாத்தியா இல்லையா? இல்லன்னா அதெல்லாம் பார்க்கல. இப்படியே படுக்க வச்சிருக்கேன். வேணாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். குழந்தைங்களெல்லாம் இப்படி பயப்படுத்த கூடாது. அண்ட் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணலாம் டிடிஎஃப். இப்போதைக்கு இதுதான் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் ரேக் செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் டாப் பாக்ஸ், சின்ன டாப் பாக்ஸ் வச்சு ஒரு டிடிஎஃப். பெரிய சைஸில் வைக்க போகிறது இல்லை, சின்ன சைஸில் தான் வைக்க போகிறோம். காரணம் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வின் பிளாஸ்ட்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக. அதாவது வின் பிளாஸ்ட் வந்து அந்த பாக்ஸில் பட்டு வண்டி உரட்டிடக்கூடாது அப்படிங்கிறக்காக. எவ்வளோ ஸ்பீடில் போனாலும் அப்படி அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணுங்கிறக்காகங்க. ஸோ வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம் டிடிஎஃப். வண்டி மேலே இதுதான் நம்ம எக்ஸாஸ்ட். எங்கே நான் ஆக்ரோபோவிக்னே போடல, இதோ இங்கே இருக்கா. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்க, இதோ ஆக்ரோபோவிக். அண்ட் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 73K. அண்ணா ஒரிஜினல் தானே. இது வந்து லீகல் எக்ஸாஸ்டாக மாட்டிட்டியோ? ஆமாண்ணா. அந்த அந்த வந்து கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டரை கட் பண்ணாதான் இல்லீகல். ஸோ வந்து ஸ்லிப் ஆன் மட்டும் மாட்டினோம்னா லீகல் தாங்க. பட் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வராது, ஓரளவுக்கு தான் வரும். பட் டீசெண்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஸோ வந்து அன்பாக்சிங் பண்ணலாமா? கத்தி இருக்காண்ணா? அண்ணா கத்தி வேணாண்ணா, கையிலே கிழிச்சிட்டேன். அண்ணா ஒரிஜினல் தான் அன்றைக்கி மாதிரி பண்ணிட மாட்டீங்களே. அன்றைக்கி எஸ்சி ப்ராஜெக்ட் பாக்ஸுக்குள்ளேங்க 2000 ரூபாய் எக்ஸாஸ்ட் போட்டு வந்து காமிச்சிட்டாருங்க. இதான் தம்பி ஒரிஜினல். திருப்பி சொல்றேன், மனசே விட்டுட்டேன். சவுண்ட் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். 10 வாட்டி சொல்லிட்டான் பாத்தியா. ஐயோ நான் அந்த இடத்துல மனசே விட்டுட்டேன். உள்ள பேப்பர்ஸ் இருக்கு. என்னண்ணா இது? கீழே வந்து அடிபட்டா ஒன்றும் ஆகாம. ஓகே அது அப்புறமா ஓகே. அந்த பேப்பர்ஸ்ல இதெல்லாம் நம்ம லீகல் பேப்பர்ஸ். ஏன்னா ஆமாம் இருத்தவங்க இருமாப்பில் ரைட் கையில் தரேன். என்னண்ணா குடிங்கண்ணா. அண்ட் வந்து உள்ளே வந்து நிறைய கிளாம்ப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆக்ரோபோவிக் பேஸ்ட்டு, அதை போட்டு தான் இதை மாட்டணும். இந்த பேஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்கங்க, சூப்பராக இருக்குது. இல்லை இதெல்லாம் போட்டு டூப்ளிகேட் எக்ஸாஸ்ட் கொடுத்தாங்கன்னா பேஸ்ட்டெல்லாம் ஒரிஜினல் வாங்கிட்டேன் 100-200. ஓ மை காட். கேஸ்கட். ஏன்னா உள்ள ஒரு கேஸ் கட் இருக்குமாமா, அதை பத்திரமா எடுத்து வைக்க சொன்னாங்க. இது இந்த பேஸ்ட் எல்லாம் போடணுமா நம்ம இப்போ? ரெண்டு பேஸ்ட் வந்து எரால்டட் மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் அது போடணும். ஐயோ பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. இது வந்து மவுத் கிளாம்ப். ஓ வாரண்டியானா? இல்ல ஏதோ கிராக். ஓகேண்ணா. சரி இப்போ வந்து லீகல் பேப்பர்ஸ்லாம் இது லீகல் பேப்பர்ஸா? ஓ மை காட், அதை காட்டுங்க. சொல்வதம்மா பேரழகே. ஓ இதுதான் அந்த பேப்பர். இந்த எக்ஸாஸ்ட் என்னென்ன வண்டிக்கு சூட் ஆகும், அதோட சவுண்ட் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்கும், எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் அப்ரூவ். சைலன்சர் வச்சு தமிழனுக்கு தான் ஓகே. ஆமாம் சைலன்சர் வச்சு தமிழனுக்கு போஸ்ட் கொடுத்தா ஓகே. பேப்பரை கொடுத்துட்டீங்க. ஐயோ இவ்வளோ பேஜ். ஆக்ரோபோலிக்ல 73,000 ரூபா ஒரு 1000 ரூபாய்க்கு கூட புக் அடிக்கலாம். ஆனா இது வந்து Kawasaki Z1000 and ZX1000 SX க்கு தான் செட் ஆகும்னு போட்டுருக்காங்க. இதுக்கும் அதே தான். சரி போட்டு ஓட்டுவோம். ஸோ எந்தெந்த வண்டிக்கு கிடைச்சது லாபம் தானே. இல்லை பர்ஃபார்மன்ஸ் சேஞ்ச் அப்போ பண்ணுறது. ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? ஓகே. இதான் இந்த மாடல் தான் நம்ம பண்ண போகிறது. ஆமாம். ஓகே ஓப்பன் பண்ணலாமா டிடிஎஃப்? இதுக்கு இவ்வளோ ப்ரைஸுங்கிறது தான் மனசு ரொம்ப வலிக்குது. அதுக்கு தான் வந்து 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். என்னன்னா 2000 ரூபாய்? இதான் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்தோம். எஸ்சி அந்த சீல் பிடிச்சிருப்பாரு. ஓகே. இங்கே பார், இதெல்லாம் ஒரிஜினலாக இல்லையா இப்போயே கூட ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். பயமா இருக்கு. ஸ்டிக்கர் மட்டும் ஒரிஜினல் போட்டு விட்டு வந்துடுறாங்கண்ணா. இல்லைண்ணா மார்க்கெட்டில் இந்த மாதிரிலாம் நடக்குது, அதனால கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருக்கணும்ல. ஆனால் ஒரிஜினல் பொசுன்னு முடிஞ்சிச்சு. எப்படி 4-5 பீஸ் தரப்பான்னு நினச்சிக்கிட்டியா?
இதில் டிபி கிளியர் இருக்கு பாரு, இது வேணால் தனியாக கேட்டிக்கலாம். காட்டுனா பயங்கரமா இருக்கு. பயங்கரமாக ஆமா இதில் எங்கன்னா டிபி கிளர் ஆக்சுவலி இருக்கு. இந்த ஸ்க்ரூ கேட்டினா தனியாக வந்து வெறும் ஓப்பன் ஸ்பேஸ் தான். ரவுண்ட் பைப் கொலாய் பைப். இங்கே இருந்து வருதா தெரியுதா? ஸ்ட்ரைட்டாக வரும், இங்கே வந்து இடிக்கும். ஆமாங்க, இது வந்து ஒரிஜினல் எக்ஸாஸ்ட் தானாமா. அண்ணன் வந்து எல்லாமே சொன்னார். ஒரிஜினல் தாங்க, ஒரிஜினல் தான். நம்ப வச்சுட்டாரு. நான் தான் சொன்னேன்ல, அண்ணன் மேலே இருக்கிற நம்பிக்கை தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஓகே வாங்க நம்ம மாட்டலாம். We are waiting. TTF எக்ஸாஸ்ட் மாட்டிட்டு இருக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இன்னும் சின்ன சின்ன ஒர்க்ஸ் மட்டும்தாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12:30 ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து எக்ஸாஸ்ட் ஒரு வழியாக மாட்டி முடிச்சாச்சு. பட் இந்த சின்ன சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஒர்க்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோங்க. அதாவது ஒரிஜினல் எக்ஸாஸ்ட்டை வந்து எந்த டச்சுமே பண்ணலைங்க, கட் பண்ண கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. ஒரு சின்ன லிங்க் பைப் மட்டும் நாங்கள் செஞ்சு போட்டிருக்கோம். அந்த லிங்க் பைப் கிடைக்கல, ஏன்னா எக்ஸாஸ்ட் கிடச்சது ரொம்ப லேட்டாக தான் கிடச்சிது. ஸோ அதனால் அந்த பெண்டு கிடைக்காததால் நாங்களே செஞ்சு போட்டோம். இப்போ சைலன்சர் நோட்டு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது சவுண்டு. ஆமாங்க, ஒரு வாட்டி நாங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு லெவலில் இருக்குங்க. வெயிட் பண்ணுங்கள், எக்ஸாஸ்ட்டு ஃபுல்லாக காட்டுறேன். 73,000 ரூபாங்க காட்டுறேன். ஆனால் பயமாக இருக்குங்க. 73,000 ரூபாய் மாதிரியே இல்லைங்க. இந்த இடத்துல டேக் தொங்க விட்டுலாமா? 73,000. நல்லா இருந்துச்சு. அட யானை கூட வாங்கிடலாம் போலங்க. யானைக்கு இந்த சங்கிலி வாங்க முடியல TTF. ஆனால் ஒன்று, இந்த ரொம்ப டைலாக் கஷ்டமா இருக்கு. இல்லை, இந்த டைலாக் கண்டினியூவாக ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஆமாண்ணா, ஏனைய வாங்கிட்டு சங்கிலி வாங்குறத பற்றி தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப. ஆமா நான் TTF. சங்கிலி வாங்கிட்டு போயிட்டு இது நல்லா இருக்கே. சரி போடுவோம் ஒரு சவுண்டை. அந்த சவுண்டில் ஒரு சவுண்ட் போடுவோம். இந்த சவுண்ட் இது வரைக்கும் கேட்கவே கூட. இந்த வண்டி சவுண்டோட அவங்க அடங்கிடணும். இதோட இந்த மாதிரி இருக்குமா சவுண்டு? நீ அதிகமாக வேற மாத்திரம் இனிமேல் அப்படி கொடுப்பேன்னு நினைக்கிறேன். வராது. ஒரு மாதிரி TTF இருங்க, எக்ஸாஸ்ட் காட்டு. பேஸோடு வரணும். இப்படி நான் முறுக்கிறேன். மனசு கேட்கலைங்க. சரி ஒரு வாட்டி எக்ஸாஸ்ட் போட்டு எக்ஸாஸ்ட் நோட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாவ், செம்ம எக்ஸாஸ்ட் நோட் TTF. நல்லா இருக்கு. நான் கூட பயந்துட்டே இருந்தேன். வாவ், நாயெல்லாம் பயந்து ஓடுதுப்பா. நம்ம வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. TTF எக்ஸாஸ்ட் நோட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ வந்து மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பட் மோட்டோ விலாகிங்கில் கேட்குறது கம்மி தான். ஸோ வந்து மேபி இதுக்கப்புறம் போக போக ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70க்குள்ளேயே ஓட்டிக்கிட்டேன். ஸோ வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து எப்படி இன்னும் கொஞ்சம் ஹை ஸ்பீட் போகும்போது எப்படி விண்ட் பிளாஸ்ட்லாம் வருங்க. ஸோ வந்து அதனால் அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து நம்ம எக்ஸாஸ்ட் நோட்டை கேப்சர் பண்ண முடியாது. ஒன்று எக்ஸாஸ்ட் நோட்டை கேப்சர் பண்ணணும், இல்லை வாய்ஸை கேப்சர் பண்ணணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸை அதிகமாக கேப்சர் பண்ணுற மாதிரியும் எக்ஸாஸ்ட் நோட்டை கம்மியாக கேப்சர் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். பார்ப்போங்க. ஸோ வந்து போக போக ஒவ்வொரு அப்கிரேட் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோவை இதோட ரன் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. டாடா பை பை, டேக் கேர். எவ்வளோ வேகமாக போகணும் சேஃபாக போங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போட வண்டி எடுக்காதீங்க. பை TTF, லவ் யூ, பாஸ் சேஃபாக இருங்க. பை TTF, லவ் யூ லாட்ஸ், மிஸ் யூ லாட்ஸ்.
பத்திரமா இருங்க, ஹெல்மெட் போட்டு இருங்க.